கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அடியேன் வாழ்த்துகிறேன். சங்கீதம் 37:11 சாந்த குணமுள்ளவர்கள் பூமியை சுதந்திரித்து மிகுந்த சமாதானத்தினால் மனமகிழ்ச்சியாய் இருப்பார்கள். அன்பானவர்களே, சாந்த குணமுள்ளவர்கள் பூமியை சுதந்திரிப்பார்கள். கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்கள் பூமியை சுதந்திரித்துக் கொள்வார்கள் என்று நேற்று பார்த்தோம். இன்றைய தினத்திலே சாந்த குணமுள்ளவர்கள் பூமியை சுதந்திரித்து மிகுந்த சமாதானத்தினால் மனமகிழ்ச்சியாய் இருப்பார்கள் என்று. ஆகவே அன்பானவர்களே, நாம் சாந்த குணமுள்ளவர்களாக மாற வேண்டும். நிருபங்களிலே வாசிக்கிறோம், உங்கள் சாந்த குணம் எல்லா மனுஷருக்கும் தெரிந்திருப்பதாக என்று. ஏனெனில் நம்மை உண்டாக்கின அன்பு தெய்வம் கர்த்தராக இயேசு கிறிஸ்து, நான் சாந்தமும் மனத்தாழ்மையுமாய் இருக்கிறேன் என்று அவர் சொல்லியிருக்கிறார். ஆக அவருடைய பிள்ளைகளாகிய நாம் இந்த சாந்தத்தையும் மனத்தாழ்மையையும் வெளிப்படுத்த வேண்டும். அதைத்தான் கர்த்தர் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிறார், அதைத்தான் கர்த்தர் நம்மிடத்தில் கேட்கிறார். அவர்கள் பூமியை சுதந்திரித்து மிகுந்த சமாதானத்தினால், கொஞ்ச சமாதானம் அல்ல, மிகுந்த சமாதானம், மிகுந்த சமாதானத்தினால் மனம் மகிழ்ச்சியாய் இருப்பார்கள். அன்பானவர்களே, இந்த வார்த்தையின்படி கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்க வேண்டுமா? நாம் சாந்த குணமுள்ளவர்களாக மாறுவதற்கு இன்றைக்கு நம்மை ஒப்பு கொடுப்போம். நம்முடைய வாழ்க்கையிலே சாந்த குணம் வர வேண்டும். சாந்த குணத்தை கர்த்தர் நமக்கு கொடுக்க வேண்டும். அதாவது அவருடைய சமூகத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு கர்த்தர் அந்த சாந்த குணத்தை கொடுக்கிறார். கொடுப்பதோடு மட்டுமல்ல, பூமியை சுதந்திரிப்பார்கள், மிகுந்த சமாதானம் இருக்கும், மன மகிழ்ச்சி அவர்களுடைய வாழ்க்கையிலே காணப்படும். இந்த வார்த்தையின்படி கர்த்தர் நம்மை உங்களை வழிநடத்துவாராக. நாம் ஜெபிப்போம். கிருபையும் இரக்கமும் நிறைந்தவரே, அப்பா இந்த வார்த்தைக்காக உமக்கு ஸ்தோத்திரம். அப்பா, இந்த வார்த்தையின்படி உமக்கு காத்திருக்கிற பிள்ளைகள் சாந்தத்தை பெற்றுக்கொண்டு பூமியை சுதந்திரித்து மிகுந்த சமாதானத்தோடு கூட மனமகிழ்ச்சியாய் வாழும்படி நீர் கிருபை தந்து வழிநடத்த வேண்டும் என்று நாங்கள் ஜெபிக்கிறோம். நீர் அப்படி செய்வதற்காக ஸ்தோத்திரம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.